போச்சு. அப்படிதான் போச்சு. அது ரொம்ப இதாக இருக்கு. அதான் ஆன் ஆயிட்டு உங்கள் ஃபேஸ் தான் தெரியுது. லைவில் அர்ஜுன் நினைக்கிறார். வீடியோ எடுங்க யூடியூப்ல ஆன் பண்ணியாச்சு. லைவ் போட்டு வந்தா வருவாங்களா? ம் ஆனால் வண்டி போக போக இந்த ஃபோன் வந்து இறங்கிரும். கண்ணாடி எடுத்துட்டீங்களா? என்னோட ஃபோனில் எப்படி ரெக்கார்ட் ஆகுதுன்னு பாருங்க ஒரு நிமிஷம். கீழே எது வரைக்கும் தெரியுது? தெரியுதா? ஃபுல்லாக கரெக்டாக இருக்கா வீடியோ? முன்னாடி வர்றதெல்லாம் தெரியுதா? குவாலிட்டி சூப்பராக இருக்கா? இல்லை, போன டைம் அப்படி தான் ஆன் பண்ணி போய் வால்பாறை போய் அப்படி தான் ரெக்கார்டு ஒரு மாதிரி ஆகலை தான். அந்த பொண்ணு கேமராவை பார்க்குது. ஆனால் ஃபோன் மட்டும்தான் காதில் வலிக்க தெரியுமா? ஆனால் வெயிட் இல்லை ஃபோனு, அதனால் காது வலிக்குது. தண்ணி போகுது.